சுரேகா சார், டிஷர்ட்லாம் பயங்கரமா இருக்கு. என் டிஷர்ட் பயங்கரமா தான் இருக்கு. உங்க டிஷர்ட் படு பயங்கரமா இருக்கு. பார்த்தா டெக்னாலஜில வந்து அன்லாக் பண்ணி 2 பாஸ்வேர்டு அடிச்சிருக்கு. 1ஆம் நம்பர் வெயிட்டிங்ல இருக்கு. என்ன கதை இதெல்லாம்? இப்ப எல்லா இடத்துலயும் டெக்னாலஜி வந்துருச்சு. அப்போ வந்து நம்ம போடுற உடையிலும் டெக்னாலஜி எக்ஸிபிட் பண்ணோம்ல. கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது எல்லா இடத்துலயுமே டெக்னாலஜி வந்து பெருசா ரூல் பண்ணுது. இன்னைக்கு வந்து மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், சர்வீஸ் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், ட்ரேடிங்கா இருக்கட்டும், எல்லாருமே டெக்னாலஜி எந்த அளவுக்கு யூஸ் பண்ணா நல்லா இருக்கலாம் அப்படிங்கறத பத்தி பேசலாம். இன்னைக்கு வந்து முக்கியமான எந்த டெக்னாலஜி வந்து எல்லா துறைகளுக்கும் தேவை, என்ன மாதிரி ஆப்ஸ் தேவைங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு பேசலாம். இப்ப பாத்தீங்கன்னா காலப்போக்கில் கடந்த 50 ஆண்டுகளை பத்தி ஒரு பெரிய ஒரு வரலாறு என்ன சொல்றாங்க. 200 வருடங்களாக உலகம் தன்னை வந்து ஒயர்களால கனெக்ட் பண்ணிக்கிட்டான். இப்ப 50 வருஷமா அந்த ஒயர் எல்லாம் பிடிங்கி போட்டு வயர்லெஸ்ல கனெக்ட் ஆயிடுச்சு. அதாவது ஒயரை எடுக்கிறதுக்கு 200 வருஷம் ஆச்சு, ஒயரை கனெக்ட் பண்றதுக்கு 200 வருஷம் ஆச்சு, ஒயரை கழட்டுறதுக்கு 50 வருஷம் ஆச்சு. இப்ப ஒயர் இல்லாத ஒரு சமூகமா மாறிட்டு இருக்கு. இப்ப எங்கேயுமே ஒயர் தேவைப்படாதுங்கிற அளவுக்கு போக போறோம். எலக்ட்ரிசிட்டி மட்டும் டெஸ்லாவோட டெக்னாலஜி வந்துருச்சுன்னா எலக்ட்ரிசிட்டியும் வந்து ஒயர்லெஸ் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கும்போது டெக்னாலஜியை நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒரு மேனுஃபேக்சரிங்கில் இருக்கவங்க, ட்ரேடிங்கில் இருக்கவங்க எவ்வளோலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பேச ஆரம்பித்தோன்னா, எடுத்த உடனே மேனுஃபேக்சரிங்க்கு ரொம்ப ரொம்ப டெக்னாலஜி தேவைப்படுது. அதுவும் நம்ம இன்னைக்கு பேசுகிறோம் எந்திரன் அப்படின்னு படம் பார்த்தோம், ரோபோஸ் பற்றி பேசுகிறோம். ரோபோ ஏதோ வீட்டு வேலை செய்யறதுக்கும் டீ வாங்கி கொடுக்கறதுக்கும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். கடைசியில் இன்னைக்கு டெக்னாலஜியில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் ரோபோ வந்து மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்த போகுது. இப்போ ரோபோட்டிக்ஸை சின்ன சின்ன நிறுவனங்கள் கூட பயன்படுத்த முடியும். சின்ன சின்ன நிறுவனங்கள் ஒரு பொருளை பேக் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு அதெல்லாம் பயன்படுத்த முடியும். இது ரோபோட்டிக்ஸ்ங்கிறாங்க. ஆட்டோமேட்டட் மெஷினரி வேற, ரோபோட்டிக்ஸ் வேற. ரோபோட்டிக்ஸ்ங்கிறது ரோபோ வந்து கணிச்சு கரெக்டாக எடுத்து வெல்டிங் பண்ற ரோபோலாம் பாத்தீங்கன்னா ப்ரெசிஷன் பேஸ்டா அழகா வெல்டிங் பண்ணுது. ஸோ இதனால என்ன செய்யணும்னா, மனுஷனோட இன்டர்வென்ஷன் கம்மியா இருந்தாலும் அதே நேரத்தில் அந்த வேலையை மிகச்சிறப்பாக செய்யக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி பயங்கரமாக பயன்படுது. இது வயர்லெஸ் ரோபோஸ் வந்துருச்சு. அதாவது என்னன்னா, நீங்க ஒரு டிசைனை இந்த இடத்துல இதை பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல இதை பண்ணி கொடுன்னா செஞ்சு கொடுத்துரும். அந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் ரோபோ. கரெக்ட். நான் இப்போ இந்த இன்டர்வியூ எடுக்கலாம் நிறைய மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் போறோம் இல்லையா, அதில் நான் பார்த்து அசந்த மில்கி மிஸ்ட் ஃபேக்டரிக்கு நான் போயிருந்தேன். அது வந்து ஸ்டேட் ஆஃப் தி ஆர்ட் டெக்னாலஜி ஜெர்மன்லேருந்து அவங்க இந்த இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பால் இருக்கு இல்லையா, பால் வந்து அந்த பன்னீர் வர வரைக்கும் அந்த பால்லேருந்து அதை சூடுபடுத்தி அதை இது பண்ணி அந்த பன்னீர் பேக் ஆகி ஒரு பாக்ஸில் வர வரைக்கும் ஃபுல்லாக ஆட்டோமேட்டட் ஆக்கிட்டாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அது பார்க்குறதுக்கு. இதில் என்ன 2 அட்வான்டேஜ் வந்து, ஒன்று வந்து இட்ஸ் நாட் அபவுட் ஹியூமன் பவரை வந்து கம்மி பண்ணுறது கிடையாது. இது என்னன்னா கிளென்லினஸ், ஹைஜீன். நீங்கள் யாரோட கைப்படாமல் ஒரு ப்ராடக்ட் சாப்பிட்ற பொருள் வந்து யாரோட கைப்படாமல் வெளியே வருது இல்லையா, அது வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும் எப்பவுமே. என்னதான் நீங்கள் கவர் போட்டு இது பண்ணாலும் அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஃபுட்டு வந்து ரொம்ப ஹைஜீனாக இருக்கும். 2வது வந்து ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து ப்ரொடக்ஷன் டெலிவரி வந்து ரொம்ப ஸ்பீடாகவும் போகும், நிறைய இன்க்ரீஸ் ஆகும். ஒரு நாளைக்கு வந்து இத்தனை டன்னு தான் பண்ண முடியும், இத்தனை பேக் தான் பண்ண முடியுன்றது நீங்கள் ஆட்டோமேஷன் பண்ணும்போது நிறைய பண்ணலாம். ஸோ அது வந்து அது அவர் சொல்றது மில்கி மிஸ்ட் நம்ம இன்டர்வியூ பண்ணும்போது இன்டர்வியூ சொல்லியிருக்காரு அவர். அந்த டிமாண்ட் சப்ளை எக்ஸாக்ட்லி. அது வந்து ஏன்னா உங்களுக்கு வந்து ரீட்டைல் பிஸ்னஸில் நீங்கள் ப்ராடக்ட் போச்சுன்னா உங்களுக்கு வந்து ரீட்டைலில் வந்து அந்த செல்ஃபில் இருந்துகிட்டே இருக்கணும். உங்கள் ப்ராடக்ட் கேப் வந்ததுன்னா மக்கள் மறந்துடுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் சப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் வந்து இப்போ வந்து எல்லாருமே பேசுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ தான் ஃபியூச்சர்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வீடியோ பார்க்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறோம் அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள் வரும். இப்போ ஏஐ ஆல்ரெடி வந்துருச்சு இல்லையா. இப்போ வந்து அனலிட்டிக்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு ஆட் வருது. நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஒரு வாரம் நீங்கள் யாருன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வாரம் வந்து நீங்கள் வந்து எதை பற்றியா சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை பற்றின ஆட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதை பற்றி பேசினாலும் சரி, சர்ச் பண்ணாலும் சரி, அதை பற்றி வீடியோ பார்த்தாலும் சரி, அது வந்து அனலிட்டிக்ஸ் பேஸ்டு டெக்னாலஜி அது. பட் இப்போ ஏஐ பேஸ்டுன்றது உங்கள் மைண்டில் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட பிஹேவியர் வச்சு இன்டெலிஜென்ஸ் அது வந்து நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி, ஹியூமன் திங்க் பண்ணுற மாதிரி ஒன்று திங்க் பண்ண. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து சென்னை ஏஞ்சல்ஸில் இருக்கிறதுனால நிறைய இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி எல்லாம் பார்க்குறோம்ல. இப்போ வந்து இந்த மெனு ஆர்டர் பண்ணுறது கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் எப்படி வந்து ஒரு ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணுறதுன்ற மாடல் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட் போனால் இப்போ என்ன பண்ணுவோம், மெனு வந்து அந்த லிஸ்ட்டில் இருந்து பார்த்து டிசைட் பண்ணுறதை விட்டுட்டு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது ஆர்டர் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு என்ன மாதிரி டேஸ்ட்டு அதை வச்சு வந்து ஆர்டர் பண்ண ஆரம்பிக்குமா. உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு டைம் வந்து கம்மி ரெடியூஸ் பண்ண அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்விக்கியே நிறைய ஏஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு இல்லையா. ஸோ ஸ்விக்கி இந்த மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபார் எனி இண்டஸ்ட்ரி, அது மேனுஃபேக்சரிங்லாம் இருக்கலாம், இல்லை வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரிலாம், அது ரொம்ப பெருசாக எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ஏஐன்றது ரொம்ப பெரிய செலவாகும் அப்படிலாம் கிடையாது. இட்ஸ் ஒரு டெக்னாலஜி அல்காரிதம் தான் அது.
அது வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் யூஸ் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் அதை பற்றி நான் சொல்கிறேன், நான் நிறைய இருக்குது, நீங்கள் அடுத்தது சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயே நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஆட் பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து செயற்கை நுண்ணறிவு தான். செயற்கை நுண்ணறிவு எப்படின்னா இன்னைக்கு வந்து டாக்டர் வாட்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவரை தயார் பண்ணியிருக்காங்க IBM. அவங்க என்ன பண்ணுது, டாக்டரே இல்லை, ஆமாம் டாக்டரே கிடையாது, அதுவே மருந்தை ப்ரெஸ்கிரைப் பண்ண முடியும். உங்களோட எல்லா டயக்னோஸும் அது கேட்கும், கேட்டு ஆன்சர் சொல்லிட்டே வருவீங்க. முன்னாடி டாக்டர் ஆடம்ஸ் இன்சைட் ஸ்டோரின்னு ஒரு ஆப் இருந்தது, ஒரு சாஃப்ட்வேர் இருந்தது. அதை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, டாக்டர் வாட்சனா மாற்றி, வாட்சன் வந்து பயங்கர இன்டெலிஜென்ட். உங்களுக்கு என்ன உடம்புக்கு சரியில்லைன்றத ரொம்ப சரியாக கண்டுபிடிச்சு அதுக்கான மருந்து மாத்திரை அதை எழுதி கொடுத்தோம். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணான்னா டாக்டர் தொழிலே திரட்டார அளவுக்கான ஒரு துறை அது. அப்படி எல்லாருக்குமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஜட்ஜ் ஒன்று சைனாவில் வந்து ரோபோட்டிக்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோ ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அது கம்ப்ளீட்டாக அதுக்கு வந்து ஜட்ஜாக மாற்றிருக்காங்க. அது வந்து அக்யூரேட்டாக தீர்ப்பு கொடுக்கணும். எக்ஸாக்ட்லி. ஸோ இப்போ இது மாதிரியெல்லாம் கொண்டு வர முடியும். நான் சொல்கிறது நம்மளுடைய தொழிலதிபர்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி இடங்களில் தேவைப்படும். அப்புறம் மெனுங்கிறீங்க இல்லையா, மெனு பொறுத்த வரைக்கும் நேற்று 4 வாரமாக ஒரு ஹோட்டலுக்கு வராரு, அதே என்னென்ன சாப்பிட்றாரோ அதை 2 ஆப்ஷனாக கொடுக்கலாம். ஒன்று, ஐயா நீங்கள் இதை தான் சாப்பிடுவீங்க, இதை சாப்பிட்றீங்களா அப்படின்னு திரும்ப கேட்கலாம். இல்லை இவ்வளவே நீங்கள் ரிப்பீட்டாக சாப்பிட்டுட்டீங்க, இது புதுசாக ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இல்லைன்னா ஒவ்வொருத்தரையும் வந்து சர்வர் வந்து இதை கேட்டுகிட்டே இருப்பார். இல்லைன்னா உங்களுக்கு பர்சனலைஸ்டு ஒரு சர்வர் தேவைப்படும். கரெக்ட். ஸோ அது வந்து இது உருவாக்கலாம். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் நான் அடுத்து சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்ப சூப்பரான மேட்டர், 3D பிரிண்டிங். 3D பிரிண்டிங் ஒரு பிரம்மாண்டமான டெக்னாலஜிங்க. ஒரு சிம்பிளான ஒரு ப்ராடக்ட் ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு நிறுவனத்தில் ஒரு பிளாஸ்டிக் நட்டுங்க, அந்த இடத்துல பவர் வந்து கண்டக்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக பிளாஸ்டிக்கால நட்டு போல்ட் இருக்கு. இந்த நட்டை டைட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடச்சிட்டாங்க. இது தைவான்லேருந்து வரணும். அந்த பிளாஸ்டிக் நட் அண்ட் போல்ட் வந்து தைவான் வரணும். ஏன்னா ரிவர்ஸ் லாக். அது எப்படின்னா நம்ம திருகிறதுக்காக ஓப்பன் பண்ணுறோம்னா அப்போ அதுதான் லாக் ஆகும். மாத்தி வரும். அதனால அந்த த்ரெட்டை நீங்க மேனுஃபேக்சர் பண்ணணும்னா மறுபடியும் கொடுத்து மேனுஃபேக்சர் பண்ண லேட் ஆகும். ஆனா அது பிளாஸ்டிக்ல இருக்கு. இப்போ என்ன பண்ணான்னு வரும்போது அவர் பாக்குறாரு, அவங்க வந்து இந்த மொத்தமா சேர்த்து இந்த ஒரு நட்டு போல்ட் செய்யறதுக்கு 25,000 ரூபாய் கேட்கறாங்க. யாரு இந்த மேனுஃபேக்சரர் ஒன்னு செய்யறதுக்கு. ஏன்னா பண்ணணுங்க, புதுசாவே நாங்க மோல்ட் அடிக்கணும், ரிவர்ஸே தப்பா வருது அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இவர் தைவானுக்கு கேட்கிறாரு, ஒரு நட்டு போல்ட்னா அனுப்ப முடியாது, வேணா 500 பீசஸ் ஆர்டர் பண்ணுங்க. இதனால பெரிய ரியலா நடந்தது. கோயம்புத்தூர்ல ஒரு 3D பிரிண்டிங் கம்பெனி இருக்கு. 3000 ரூபாய் கொடுத்தா நீங்க என்ன பொருள் கொடுத்தாலும் செஞ்சு தருவாங்க. நாங்க அந்த பழைய பொருளை அனுப்பிச்ச உடனே 3000 ருபீஸ்க்கு அந்த நட்டு போட்டு ஒரே வாரத்தில் வந்துருச்சு. 3D பிரிண்டிங் புதுசா வந்து இப்போ 3D பிரிண்டிங் இந்த மாதிரி இப்போ ஓனா ஸ்டீல் பிரிண்டிங் வந்துருச்சு. இப்போ நம்ம சென்னை IITல அதை பத்தி ரிசர்ச் போயிட்டு இருக்கு. அப்போ என்னன்னா ஸ்டீல்ல வந்து 3D பிரிண்டிங் வந்துருது. அப்புறம் 3D பிரிண்டிங்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போறாங்க. ஸோ என்னெல்லாம் 3D பிரிண்டிங் யூஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பயன்படுத்தலாம். அதெல்லாம் மேனுஃபேக்சரர் பயன்படுத்தலாம். இது வந்து ரொம்ப பெரிய லெவல்ல டெக்னாலஜி. சில கம்பெனிஸ் ஸ்மால் MSME இருக்குல்ல, அவங்க வந்து சின்ன லெவல்ல வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவங்க பிசினஸ் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம். ஒன்று வந்து நார்மலாக வெப்சைட் வந்து ரொம்ப ஸ்டாட்டிக்காக இருக்கும் இல்லையா, அந்த வெப்சைட் வந்து எப்படி இன்ட்ராக்டிவாக மாற்றலான்றதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுக்கு வந்து நிறைய சாஸ் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கு. நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் சாஸ் பற்றி பேசிட்டு இருக்கோம். இப்போ வந்து சாஸில் வந்து இப்போ ஃப்ரெஷ் ஒர்க்ஸ் இந்த மாதிரி, அப்புறம் வந்து கோவையில் வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கேன், கோவை.comனு சொல்லிட்டு. அவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் 360 டிகிரின்னு நினச்சிருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ் 360 அது என்னன்னா, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட்டோ சர்வீஸ் நிறைய ஃபேக்ட்னு போட்டு பிரிண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்ட் क्वेश्चंस, அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டட் ஆக்கிறது. அதுக்கப்புறம் வெப்சைட்ல வந்தோடனே நீங்க வந்து இப்போ வந்து ஒரு வெப்சைட் இருக்கு, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் 24 ஹவர்ஸ் ஒரு கஸ்டமர் கேர் ஆஃபீஸர் நீங்க உட்கார வைக்க முடியாது. அப்போ நீங்க என்ன பண்ணனா, இது ஆட்டோமேட்டட் ஆக்கலாம். உங்க வெப்சைட் வந்தோடனே ஒரு வாட்ஸ்அப் நம்பரோ ஒரு பாப்அப் மெசேஜ் வரும், சாட் பாக்ஸ் டைப் பண்ணனா ரிப்ளை வரும். ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் क्वेश्चंस வந்து அங்க வெப்சைட்ல ஆன்சர் பண்ணிட்டாங்க ஆட்டோமேட்டிக்கா. யாரோ அந்த கம்பெனிக்காரங்கள்ட்ட நம்ம பேசிட்டு இருக்கோம், ஒரு ஃபீல் கிடைக்கும். அதாவது அன்அட்டென்ஷன், அதாவது என்ன இவங்க வந்து வெப்சைட்ல வந்து யாருமே இல்லை, யாருமே அட்டன் பண்ணல அப்படின்ற ஒரு ஃபீல் வரக்கூடாதுக்காக இப்போ வந்து அது வந்து ரொம்ப ஆட்டோமேட்டட் ஆக்கிட்டாங்க. சாட்டே வந்து ஆட்டோமேட்டட். இப்போ வந்து நீங்கள் பேங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஃபோன் பண்ணி IVRல வந்து வெயிட் பண்ணி எண் 1 எழுத்துவோம், எண் 2 எழுத்துவோம், 1 3 எழுத்துவோம்னு சொல்லிட்டு நிறைய காமெடியெல்லாம் வரும் படத்தில். அது வந்து இப்போ வந்து ஆட்டோமேட்டட் ஆக்கிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பேசிக் கொஸ்டின்ஸ் நீங்கள் வந்து எது இருந்தாலும் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணலாம் இப்போது. அப்புறம் வெப்சைட்லேயே வந்து நீங்கள் வந்து கொஸ்டின்ஸ் அதெல்லாம் பண்ணலாம். இப்போ ஸ்விக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பண்ணுறோம், இப்போ வந்து பேசிக்காக நீங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குற கொஸ்டின் டெலிவரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஐ வாண்ட் டு இன்ட்ராக்ட் வித் டெலிவரி பாய் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து அட்ரஸ் மாற்றி சொல்லணும், இந்த வழி சொல்லணும், எல்லாமே ஆட்டோமேட்டட் ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டெக்னாலஜி தான். ஆனால் வந்து இது வந்து என்ன ஆகும்னா, உங்களுக்கு கஸ்டமரோட என்கேஜ்மெண்ட்டை வந்து ரொம்ப நல்லா வந்து இன்டாக்டாக வச்சுருக்கோம், உங்களுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வந்து MSMEs வந்து சின்ன சின்ன டெக்னாலஜி கூட யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன நல்ல ப்ரொடக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ஹியூமன் டிபெண்டன்சியை வந்து கம்மி பண்ணிட்டே போகலாம். இப்போ நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் வாட்ஸ்அப்பில் பாட்டெல்லாம் நீங்கள் கிரியேட் பண்ண முடியும். இப்போ சென்னையில் வந்து கிளிண்ட்னு ஒரு கம்பெனி இருக்குது, கிளிண்ட் கார் வாஷ்னு.
அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு நம்பர் கொடுத்துறாங்க, அதுக்கு நீங்க ஹாய்னு அனுப்பிச்சாலே அதுவே அதோட நம்மளோட இன்டராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருது. அது இன்டராக்ட் பண்ணி அது ஆப்ஷன்ஸ் கேட்குது, அதுலயே நீங்க எல்லாமே முடிச்சுக்கலாம். வீட்டுக்கு வந்து கார் வாஷ் பண்ணிட்டு கார் வாஷ் பண்ணிடுறாங்க, மந்த்லி பேமெண்ட்ல பண்றாங்க, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. வந்து GLINT கிளின்ட்னு ஒரு கம்பெனி, அவங்க வந்து இந்த மாதிரி தான் எல்லாமே ஆட்டோமேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஆட்டோமேட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நம்மளோட யாரோ இமீடியட்டா பதில் சொல்றாங்கன்ற ஒரு இது இருக்கும். முக்கியமாக இதுக்கு அடுத்து ஒரு விஷயம் டெக்னாலஜி. நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்னா வந்து 3D பிரிண்டிங் பற்றி சொன்னேன், அதுக்கு முன்னாடி வந்து இதை பற்றி சொன்னேன் இல்லையா, அது மாதிரி வந்து ரோபோட்டிக்ஸ் பற்றி சொன்னேன். இப்போ அடுத்து சொல்றது ஆக்மெண்டட் ரியாலிட்டி. ஆக்மெண்டட் ரியாலிட்டிங்கிறது AR அப்படின்னுவோம். அது எப்படின்னா இந்த இடத்துல நான் ஒரு ப்ராடக்ட்டை வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அது ஒன்று அந்த ப்ராடக்ட்டை வாங்கி தான் பண்ணி ஆகணும். இப்போ இது மேலே வந்துட்டுல வந்து ஒரு யானை பொம்மை வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னா, யானை பொம்மையை நீங்கள் இந்த ஃபோட்டோகிராஃப் மேலே வச்சு பார்க்கலாம். போக்கிமான் ஒரு கேம் வந்து, அது ஆக்மெண்டட் ரியாலிட்டி கேம். தெரியும். தவிர எனக்கு வந்து ஒரு நிறுவனத்தை தெரியும், ஒரு சின்ன கம்பெனி தான் வந்து இதுலேருந்து ஒரு கும்பகோணம் பேஸ்டு கம்பெனி. அவர் என்ன பண்ணாங்கன்னா, ஆக்மெண்டட் ரியாலிட்டியில புக்ல இருக்கிற போட்டோவை அப்படியே ஒரு கரடியை பார்த்தீங்கன்னா அந்த கரடி எந்திரிச்சு நிக்கிற மாதிரி எல்லாம். இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்போது பேப்பர்ல வந்து அந்த ஆக்மெண்டட் கோடு கொடுத்துட்டாங்கன்னா அது அந்த டிவைஸ் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரியலிஸ்டிக்காக வரும். இந்த ஏஆரும் விஆரும் வந்து சின்ன சின்ன ரியல் எஸ்டேட் கம்பெனி கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அதாவது B2C இருக்கிறவங்க வந்து ஒரு விலா அபார்ட்மெண்ட்ஸ் விற்கிறாங்க, இல்லை விலா விற்கிறாங்க, இல்லை வந்து அபார்ட்மெண்ட்ஸ் விற்கிறாங்கன்னா பிளாட்டு காட்ட கூட நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஆடியன்ஸ் இங்கேருந்து கூட்டு போகணும். இல்லை நார்மலாக வந்து ஒரு சிட்டிக்கு வெளியில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னா இங்கிருந்து கூட்டு போகிறதுக்கு பதில் விஆரும் ஏஆரும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அவங்க இடத்துல இருந்தே பார்க்கலாம். இப்போ வந்து சைட் விசிட் வந்து ஆன்லைன் சைட் விசிட் வந்துருச்சு. நீங்கள் என்ன பண்ணலன்னா ஆன்லைன்லேயே வந்து அவங்க லாகின் பண்ணி ஒரு டைம் வந்துட்டாங்கன்னா நீங்கள் வீடியோ கேமரா மூலியமாவோ ஜூம் மூலியமாவோ அந்த சைட்டை வந்து சூப்பராக வந்து காட்டலாம், அப்பார்ட்மெண்ட்ஸை காட்டலாம். ஸோ அதனால் வந்து என்ன ஆகுனா, ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு நாளுக்கு வந்து 100 பேர் பார்க்கலாம் அட் டைமில். மற்ற டைமில் பார்க்கலாம், 100 பேர் பார்க்கலாம், 1000 பேர் பார்க்கலாம், 1,00,000 பேரும் பார்க்கலாம் வச்சுக்கோங்க. ஆனால் அதில் என்ன ஆகுனா கன்வர்ஷன் வந்து உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். ரியல் எஸ்டேட் கம்பெனி இது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் வந்து நீங்கள் சைட் விசிட்டுக்காக அவங்க இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னா வீடியோவில் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து சைட் விசிட் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் கன்வர்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ ரியல் எஸ்டேட் கம்பெனி நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆன்லைன் சைட் விசிட்ன்ற கான்செப்ட்ல ஒரு அபார்ட்மெண்ட்ஸ் மாடல் அபார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்ன்றது விஆர்ல கண்ணாடி பார்த்துட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு வந்துடலாம். அதை என்ன பண்ணா அந்த சேல்ஸ் பர்சன் வந்து அந்த கண்ணாடி எடுத்து வந்து கொடுத்துட்றாங்க, அந்த கண்ணாடி எடுத்து போட்டுட்டு அதை அப்படியே பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னாலஜி இனோவேஷன் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய கஸ்டமரோட என்கேஜ்மெண்ட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். முன்னாடி வந்து வீடு வாங்கணும்னா எதெல்லாம் பார்ப்பீங்கன்னா, வீடு வாங்கினா என்ன லொகேஷனை பார்ப்பேன், கம்பெனியை பார்ப்பேன், என்ன தண்ணி வருதான்னு பார்ப்பேன்றதால வீட்டையே பார்த்துருங்க. ஆமா, வீட்டையே அப்படிங்கிற மாதிரி. இது தவிர ஆண்டர்பிரினர்ஸ் என்ன மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். இப்போ ஆண்டர்பிரினர்ஸ் வந்து கண்டிப்பா ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றாங்க. ஆனா நான் பார்த்த வரைக்கும் 80% ஆண்டர்பிரினர்ஸ் அதை ஜஸ்ட் வாட்ஸ்அப், மெயில் பார்க்கலாம், இல்லை கூகுள் சும்மா தேவையான தேடுறது, இமேஜ் பார்க்குறது, ஃபேஸ்புக் நோண்டுறது, யூடியூப்க்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. டெக்னாலஜியை நிறுவனங்களுக்கு அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டால் ரொம்ப கம்மி. ரொம்ப முக்கியமான நான் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். கூகுளோட 2 ப்ராடக்ட் வந்து ரொம்ப அல்டிமேட் ப்ராடக்ட். ஒன்று வந்து கூகுள் கேலண்டர். கூகுள் கேலண்டரில் ஒரு இப்போ நம்ம ஷூட்டிங் நடக்குதுல்ல, நான் முடிச்ச உடனே என்ன செய்வேன்னா, இந்த ஷூட்டிங் இடத்துல இன்னைக்கு நடந்தது, இந்த டைட்டில் பேசணும்னு நோட் பண்ணிடுவேன், கேலண்டரில் நோட் பண்ணிடுவேன், என்னைக்கு தேடினாலும் கிடைக்கும். நான் இப்போ கூட நான் சொன்னேன் 16ஆம் தேதி ஜூன் மாதம் நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்சது, இன்னைக்கு கிட்டத்தட்ட 6 மாசமா இந்த நம்ம பிசினஸ் அரட்டை நடத்திட்டு இருக்கோம். இதை நான் கூகுள் கேலண்டரை ஏற்றும் போது என்ன டைட்டில் எப்போ பேசணுங்கிறது எனக்கு டேட்டா கிடைக்கும். இதுக்கு இன்னொரு அடிஷன் நான் சொல்கிறேன், கேலண்ட்லின்னு ஒரு ஆப் இருக்குது. இது என்னன்னா, இப்போ வந்து 2 பெரிய பிஸ்னஸ் பீப்புள் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, 2 பேர் ஒரு மீட்டிங் ஸ்கெடியூல் பண்ணோன்னா ஒரு 10 மெயிலாக அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒரு 10 வாட்ஸ்அப்பு நான் பார்த்து சொல்கிறேன், அது பண்ணுறேன். இப்போ அது என்ன, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு நீங்கள் அதில் என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா அவங்க எப்படி எப்போ ஃப்ரீயாக என்ட்ரி பண்ண அதுவே வந்து சஜஸ்ட் பண்ணிவிடும். இவர் இந்த டைமில் ஃப்ரீயாக இருக்காரு, இவர் இந்த டைமில் இது உங்களுக்கு ஓகேவா, இது ஓகேனா செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் 2 பேருக்கும் அப்டேட் போயிடும். லாக்டவுன் பீரியட்ல நான் வந்து என்னோட ஜூம் மீட்டிங் எல்லாத்தையுமே கேலண்டர்ல தான் யூஸ் பண்ணீங்க. அதுக்கப்புறம் வந்து கூகுளில் கீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு. கீப் வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான, ரொம்ப சிம்பிளான, லைட் வெயிட் ஆப். ஸோ அதை எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா என்னெல்லாம் நோட் பண்ணிக்கிறோமா, இப்போ நீங்கள் இந்த யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒன்று நோட் பண்ண ஆசைப்பட்டாங்கன்னா டக்குன்னு கூகுள் கீப் எடுத்து வச்சு நோட் பண்ணிட்டாங்கன்னா எனிவேர் இல்லை, எல்லா மொபைலையும் பார்த்துக்கலாம். ஒன்று டாஸ்க்கு என்ட்ரி பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அப்புறம் எனி டூன்னு ஒரு ஆப் இருக்கு. எனி டூ, எவர் நோட், இதெல்லாம் வந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். எவர் நோட், எனி டூலாம் வச்சுக்கலாம். எனி டூலாம் வந்து எல்லா டாஸ்கையும் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இது தவிர நம்ம என்ன ஜென்ரலாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம இந்த இது அசைன் பண்ணுறது கம்யூனிகேஷனுக்கு வந்து ஒன்லி வாட்ஸ்அப் தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ப்ரொஃபஷனல் வாட்ஸ்அப் கிடையாது. பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு, வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுமே உங்களோட கம்யூனிகேஷன் தான். சரி, ஒரு குரூப்பாகவே இருந்தால் கூட நான் இப்போ உங்களோட எத்தனை வாட்டி கம்யூனிகேட் பண்ணியிருக்கேங்கிறது அதில் காட்டாது.
ஹேமச்சந்திரன் மென்ஷன் பண்ணதெல்லாம் தேட விடாது. அதுக்கு நீங்க சர்ச்ல போய் எல்லாம் பண்ணணும். ஆனா இதுல ரொம்ப அழகா சிம்பிளிஃபை பண்ணி இன்னும் சூப்பரா பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஃபிளாக் அப்படின்னு ஒரு ஆப். இன்னைக்கு டெண்டர் கட்ஸ் இருக்காரு இல்லையா, அதோட எம்டி நிஷாந்த் வந்து நான் வந்து ஒரு 3 வருஷம் முன்னாடி மீட் பண்ணேன். அவர் வந்து அவருடைய ஆஃபீஸ் மொத்தத்தையும் ஃபிளாக்ல தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் எனக்கு டெமோவே காமிச்சாரு. அதுக்கப்புறம் இருந்து நான் வந்து ஒரு 2017ல இருந்து நான் வந்து அவரை மீட் பண்ணோம். அந்த பீரியட்ல இருந்து நானுமே வந்து ஃபிளாக் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆசனான்னு ஒன்று இருக்கு. ஆசனா இருக்கு. இதை விட பெஸ்ட் ட்ரெல்லோ இருக்குங்க. ட்ரெல்லோன்னு ஒரு ஆப் இருக்கு. இந்த ட்ரெல்லோலாம் யூஸ் பண்ணுவோம். ட்ரெல்லோலாம் பார்த்தீங்கன்னா பக்காவா அசைன் பண்ணிடலாம். அது கார்ட்ஸ் பேசிஸ் தான். இதெல்லாம் மக்கள் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க வேலை சுலபமாகும். இவ்வளோ ஏன் நம்ம வந்து பிஸ்னஸ் பீப்புள் யூஸ் பண்ணுறது பார்த்துக்கோ, நம்ம வந்து பாலிடிக்ஸ்லேயே வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. ஆமாம், நீங்கள் வந்து எலெக்ஷன் கேம்பெயினுக்கு வந்து டெமோகிராஃபிக் வைஸ் வந்து டேட்டா எடுக்கிறது, அனலிட்டிக்ஸ் வச்சு பண்ணுறது, ஐபேக்லாம் வந்து அந்த மாதிரி வச்சு. ஏன் நம்ம முதலமைச்சரே வந்து சிஎம் டேஷ்போர்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாரு. சந்திரபாபு நாயுடு வந்து அவர் முதலமைச்சர் இருக்கும்போது அதை ட்ரை பண்ணாரு. பட் இன்னைக்கு வந்து இவருக்கு தமிழக முதலமைச்சருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. சோ அது வந்து ரொம்ப ஈஸியா சிஎம் டேஷ்போர்ட் உண்மையிலேயே ஒரு நிறுவன அதிபர் மாதிரி தான் முதலமைச்சர். அவருக்கு வந்து என்னோட எல்லா டிபார்ட்மெண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒரு இதுல பார்க்கும்போது டெக்னாலஜியை பயன்படுத்துறது வந்து ஒரு மிகப்பெரிய அறிவுங்க. அது பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அது எல்லாருமே யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களோட ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். கஸ்டமரோட என்கேஜ்மெண்ட் வந்து நல்லா பெட்டரா இருக்கும். அது வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்துட்டு சின்ன சின்ன லெவலில் பண்ணலாம். சில பேர் சொல்லுவாங்க, சார் டெக்னாலஜியில் எனக்கு தெரியாது சார், எப்படி பண்ணுறது தெரியாது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃப்ரெஷரை ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணி கூட என்னென்ன டெக்னாலஜி பண்ண முடியும் கம்பெனியில் பண்ணினா அவனே சஜஷன் கொடுக்கலாம். அதை ரிசர்ச் பண்ணி அவன் நமக்கு ஹெல்ப். எக்ஸாக்ட்லி. ஸோ அதனால வந்து டெக்னாலஜின்றது எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இதெல்லாம் நம்ம கம்பெனிக்கு தேவையா, இது வந்து நமக்கு தெரியாதுன்னு விட்டுறக்கூடாது. ஸோ எஸ்பெஷலி Tier 2 Tier 3 சிட்டிஸில் இருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க டெக்னாலஜியை பியூட்டிஃபுல்லாக யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க கம்பெனி வந்து நெக்ஸ்ட் லெவல் போகும்போது growth ஓரியன்டாக போகுன்றது என்னோட கருத்து. கண்டிப்பாக நம்ம இன்னைக்கு பேசின டெக்னாலஜியோட அந்த ஆப்ஸை கூட நம்ம வந்து இன்னைக்கு இதில் நம்ம இதில் டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டுருவாங்க. அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, ஓகே. இந்த மாதிரி இப்போ இந்த அவதார் லைவ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உண்மையிலேயே ஒரு என்ன சொல்ல, கிவிங் இஸ் அ பெஸ்ட் ஹாப்பினஸ் அப்படின்வாங்க. அது உண்மையாகவே நம்ம நிறைய நம்ம இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ரிசர்ச் பண்ணி நம்மளும் நிறைய கற்றுக்குறோம். ஆமாம், கற்றுக்குறோம். கரெக்ட், நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரி. நம்மளுமே இது இப்படியா அது அப்படியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை ஷேர் பண்ணிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த அரட்டையை வந்து எல்லாரும் கண்டினியூஸாக பாருங்க. இது வந்து மக்களுக்கான அரட்டை, பிஸ்னஸ் அரட்டை. இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.